டேய் V E L L O D E VELLODE Prithif. Hi. அங்க பாரு பேர்ட்ஸ் பாரு. ஹலோ கைஸ். Hello guys. நீ சொல்லியா? ஏன்? ஹலோ கைஸ். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெள்ளோடு பறவைகள் சரணாலயத்துல நம்ம பறவையா பறக்க போறோம். பாருங்க இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1996ல ஏற்படுத்தப்பட்ட சரணாலயம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு வெள்ளோட்ல. பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. நாங்க வந்து ஆல்ரெடி சுத்தி பார்த்துட்டு தான் இப்போ நாங்க இன்ட்ரோ எடுக்கிறோம். பாருங்க இந்த ஏரியா எப்படி இருக்கு அப்படின்ட்டு. ஆமா நான் சொல்றேன். இங்க உள்ள என்னென்ன இருக்குங்கிறத பாக்குறதுக்கு வீடியோக்குள்ள போலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமா வாய் மூடிட்டு நீ சொல்லுவ. அது கொக்கு. இது பெரிய கொக்கு. அதுவும் கொக்குன்னு தான் சொல்லுவேன். எனக்கு என்ன தெரியுதோ அதுதானே சொல்லுவேன். அதுவும் கொக்கு தான். மூக்கு நீளமா இருக்குல்ல. அதுவும் கொக்கு தான். கால் நீளமா இருக்குதுல்ல. ஐயா அது கழுகுன்னு வச்சுக்கலாமா? கழுகு புடி தம்பி புடி. பயமா இருக்கா? ஒன்றும் பண்ணாது தானே. தொட்டு பாரு. ஏ தொடவே இல்லை. தொடு. ஹாய் அப்பா தொட்டா? அப்பா தொட்டுட்டா? தொடு. அப்புறம் ஏய் கொக்கு தொடறியா? ஒன்றும் பண்ணாது. எங்க வாய்க்குள்ள கை வை பார்ப்போம். கொக்கு அது மேல இருந்து பறக்கிற கொக்கு. பெரிய கொக்கு. அதுவும் கொக்கு. வாங்க தம்பி கிட்ட வாங்க. ஏன் தம்பி தூக்கி போட போற? போட்டா தூக்கி போடு. தூக்கி போட்டா தண்ணி இல்லாம தூக்கி போடுறதா? இந்த பக்கம் தூக்கி போட்டா தண்ணிக்குள்ள தூக்கி போடுறதா? தூக்கி போடுறேன். ஏய் வாப்பா. அங்க போய் கொக்கு. கொக்கு கொக்கு பறக்குது. வா வா அப்பா கிட்ட வா. அப்பா கிட்ட வா கொக்கு. அங்க போய் சத்தியா சத்தியா மேல இருந்து ஒரு 4-5 பறவை வருது. முடி கடிச்சு.
ஹலோ கைஸ் சொல்லு, ஹலோ கைஸ் சொல்லு. கைஸ் மேலே போகலாம். மேலே போய் என்ன பார்க்கலாம்? கல்லா? கழுகா? கழுகு எப்படி இருக்கும்? கழுகு பெருசா இருக்குமா? இங்கே உன்னை இறக்கி விட்டுட்டா இந்த பாலத்தில் இறக்கி விட்டா நீ போயிடுவியா அம்மா கூட? ஆ போலாம். சோ வீஸ்டா தம்பி, வீஸ்டா. அங்க பாரு பாரு, ஏய் அங்க பாரு பாரு, இறங்கியாச்சே. போட்டில் போலாமா? போட்டில் பக்கத்துலேயே போகுது. நம்ம போட்டில் போகலாம். இந்த போட்டில் போகலாமா? இந்த போட்டில் போகலாமா? அந்த போட்டில் போகலாம். பின்னாடி பாரு, போகலாம். இதுலேயும் போகலாம், அதில் போகலாம். அவங்க முன்னாடி நடந்து போயிட்டுருக்காங்க ஜாலியாக. ஆக்சுவலாக நாங்கள் விலாக் எடுக்கிற ஐடியாவே இல்லை, சும்மா அப்படியே சுற்றிட்டே வந்துட்டு இப்போ ரிட்டன் போகிறோம்னு நினைக்கிறேன் அநேகமாக. இல்லைனா அந்த சைடு இருக்கிற வழியில் நாங்கள் போவோம். போய் அங்கே காட்டலாம் எப்படி இருக்குது என்னங்கிறத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நம்மளோட சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது, எல்லாத்தையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஐடியா என்னங்கிறத சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஸ்ட்ரெயிட்டாக போய் அந்த இதில் போ. பேக் சைடு வழி இருக்குல்ல சத்யா? நீ பாட்டு பாலத்து மேலே நடந்து போகிற தம்பி, அப்பா விட்டு. இந்த பாலம் இங்கே தண்ணி இருந்துச்சுன்னா இந்த வழியாக ஃபுல்லாக நிறையா நிறைஞ்சிருக்கும். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இது வழியாக தான் உள்ளே வரணும். வந்து நாங்கள் இந்த வழியாக ஃபுல்லாக உள்ளே போய் பார்த்துட்டு பறவை எதுவும் இல்லைங்கிறதுனால அப்படியே ரிட்டன் வந்து இந்த வழியாக போகிறோம். எப்படி இருக்குது என்னங்கிறத பாருங்கள், நீங்களும் எங்கள் கூடவே ட்ராவல் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 ஏக்கரா ஃபுல்லாக தண்ணி தான் ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சீசன் இல்லை இந்த டைமு. ஆனாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 200-300 பறவைக்கு மேலே பார்த்துட்டோம். இதே வந்து சீசன் டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்டோபர்லேருந்து ஆரம்பிக்குது. அக்டோபர்லேருந்து மார்ச் வரைக்கும் இருக்கும். இந்த சீசனில் வந்தோம் அப்படின்னா இங்கே நம்ம நிறையா பறவை பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி தான். நாங்கள் பாட்டு நடந்து போயிட்டே இருக்கோம். ஓகே கைஸ், நீங்களும் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த ஈரோடு பக்கத்தில் எங்கேயாச்சும் சென்னிமலை இந்த மாதிரியான ஏரியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. இங்கே உங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு வேணுங்கிறது எல்லாமே வந்து இங்கே நிறையா பறவைகள் இருக்குது, பார்க்கலாம் நீங்கள். இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நானும் எங்கள் ஃபேமிலியும் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம், பாய். தங்கம் எங்கே போடுறேன்? ஹலோ கைஸ் சொல்லு. Hello guys.